இன்னைக்கு மெக்சிகோவில் உள்ள காஸ்கோக்கு தான் வந்திருக்கும். ஸோ காஸ்கோக்கு மக்கள் பொருள் வாங்க வராங்களோ இல்லையோ, ஆனால் சிக்கன் வாங்குறதுக்காக நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா இண்டஸ்ட்ரியிலேயே ரொம்ப வருஷமாக சிக்கனை சீப்பாக ஆஃபர் பண்ணுறது காஸ்கோ தான். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, காஸ்கோன்றது ஹோல்சேல் மார்க்கெட். ஸோ இங்கே வர மக்கள்லாம் வந்து மொத்தமாக பொருளை வாங்கிட்டு மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை 2 மாதத்துக்கு ஒரு முறையோ தான் வருவாங்க. மக்களை அடிக்கடி வர வைக்கணுன்றதுக்காக காஸ்கோ ஃபாலோ பண்ண மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி தான் இந்த சிக்கன் ஸ்ட்ராட்டஜி. அது மட்டும் இல்லாமல் இந்த சிக்கனை வந்து கடையோட கடைசியில் தான் வச்சுருப்பாங்க. அது ஏன்னா இவ்வளவு ப்ராடக்ட்ஸையும் தாண்டி தான் அங்கே வரணும்ல. ஸோ நீ கேஷுவலாக அங்கே இங்கெல்லாம் பார்த்து உனக்கு தேவைன்னு நினச்சி வேறு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கிடுவேன். ஸோ இந்த சிக்கனுடைய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 100 பெசோஸ். ஆக்சுவலாக இந்தியன் கரன்சிக்கு கன்வெர்ட் பண்ணால் 500 ரூபா வரும். குவான்டிட்டி வைஸ் இது ஓகே தான். பட் டேஸ்ட் வைஸ் சொல்லணும்னா இதில் அப்படியே உப்பு காரம்லாம் எதுவுமே இருக்காது. வேணா சாஸ் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான். இதேமாதிரி மெக்சிகோ பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys on next video.